மெச்சூர்ட் பேரண்டிங்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் டெஃபினிஷன். இங்கே ஒரு பெரிய வால் இருக்குது அண்ட் உங்கள் குழந்தை அதை நோக்கி நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியுது உங்கள் குழந்தை மோதிக்க போகிறாங்கன்றது. நீங்கள் சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல. இட்ஸ் ஆல்சோ பெயின்ஃபுல் டு see your child is going to get hurt. But as your child bumps into the wall and gets hurt, அந்த நிமிஷத்தில் நீங்கள் பெருசாக கிரிட்டிசிசம் பண்ணாமல் if you are able to support your child, you are definitely a matured parent. As a parent நம்மளால 2, 3 or max 4 times சொல்ல முடியும் இந்த வழியில போகாதன்றது. அதை தாண்டி if we are trying to control them or create a path for them, then the child is going to become a weaker adult. Let them make mistakes and let us support them during the journey.